அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த M12 சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இது வந்து M12 டைப் சென்சார். M12னால் இந்த மாதிரி சைஸ் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும். M8ங்கிறது ஆல்ரெடி நான் இப்போ ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். M8ங்கிறது இதோட சின்னதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி M12 டைப் சென்சார் இருக்குங்களா, 12 mm சைஸை அதை வந்து M12 சொல்கிறோம். இப்போ இந்த M12 சென்சார் இருக்குது பாருங்கள், இதை வந்து டைப் சென்சாருக்கு இந்த M12 யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு இன்றைக்கி எல்லாத்தையும் காமிக்கிறேன். M12ல் இந்த மாதிரி சென்சார் வந்து மேக்ஸிமம் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. எப்பயும் மேக்ஸிமம் சென்சார் வந்து மேலில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஃபீல்ட்லேருந்து நம்ம சப்ளை கொடுக்கும்போது இங்கே நெகட்டிவில் ஃபீல்ட்லேருந்து சப்ளை கொடுக்கும்போது ஃபீமேல் வரும். இந்த பின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து எல் டைப்பு M12 எல் டைப் சென்சாரு. இதில் அவ்வளோ கேபிள் பார்த்தீங்கன்னா 4 பின்னில் 4 கேபிள் வரும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து 4 பின்னு. இந்த நடுப்புற இருக்கிறது அது வந்து ஆக்சுவலி டம்மியாக வச்சுருப்பாங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பார்க்குறாங்க 4 பின்னு M12. இதோட கேபிள் பாருங்கள், இதில் வந்து இந்த 4 கேபிள் வரும். ப்ரௌனு, ப்ளூ, பிளாக், இந்த ஒயிட்டு. இது இந்த 4 கேபிளும் இதில் வருது. M12 ஃபீமேல். இப்போ இதில் வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து சொல்கிறது என்ன, RC கனெக்டர். நம்ம டெக்னிக்கலாக இண்டஸ்ட்ரியில் வந்து RC கனெக்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி கேபிளோட வரும். சம்டைம் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் டேமேஜ் ஆகும். இதுக்காக டோட்டல் கேபிளை சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் இதாகும். நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் பிரேக் டவுனை கம்மி பண்ணணும், சீக்கிரமாக மிஷின் ஸ்டார்ட் பண்ணுங்கும்போது இந்த மாதிரி RC கனெக்டரு வாங்கி வச்சுக்கலாம். இப்போ ஃபீமேல் மேல் இது ரெண்டுமே வருது. ஃபீமேல் மேலே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே பாருங்கள், இது 4 பின்னு. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பின்னாடி இப்படி தான் இருக்கும். இது வந்து RC கனெக்டர் M12 மேலு ஃபீமேலு. இதில் எல் டைப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல் டைப்பு. ஸ்ட்ரைட் டைப்னால் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதில் எது வேணாலும் வச்சு பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சென்சாரு இப்போ இந்த இடம் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா வெறும் இந்த கேபிளை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். பாருங்கள், இதை நார்மல் ஸ்க்ரூ டிரைவர்லேயே கூட டைப் பண்ணிக்கலாம். இந்த கேபிளில் வந்து இதை கட் பண்ணி மேட்ச் பண்ணணும். இதோட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், எந்தெந்த கேபிள் எதுக்கு கனெக்ட் பண்ணணும். இதில் 4 கேபிள் வருது இல்லைங்களா. 4 பாருங்கள், ப்ரௌன், ப்ளூ, பிளாக், ஒயிட், இந்த 4 கேபிள் வருது இல்லைங்களா. இந்த 4 கேபிளை இதில் எங்கே கனெக்ட் பண்ண சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இது வந்து ஸ்டாண்டர்டு, இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டு. ஸோ இதனால் நீங்கள் பெரிய கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். இதில் சேஞ்ச் ஆகிறது மேக்ஸிமம் சான்ஸே இல்லை. வேறு ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணும்போது அதுக்காக யாராவது சேஞ்ச் பண்ணாங்கன்னா உண்டு. மற்றபடி இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் இருக்கும். இதில் நம்பர்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா 1க்கு கிராஸாக கொடுத்துருப்பாங்க, 1க்கு கிராஸாக 3 இருக்கும். இங்கே பாருங்கள், 1 1 2 3 4. இப்போ பார்த்தா தெரியுதுங்களா, 1 2 3 4. இதில் பார்த்தீங்களா, தெரியுதுங்களா. இப்போ RC கனெக்டரில் எப்பயுமே இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 இதில் மார்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த 4 கேபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரௌன், ப்ளூ, பிளாக், ஒயிட், இந்த 4 கேபிளில் எப்படி கனெக்ட் பண்ணணும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஸ்டாண்டர்ட், இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டு. எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, புதுசாக இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டண்ட்டு. ஆல்ரெடி ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். புதுசாக இருக்கவங்களுக்காக தான் இது சொல்கிறது. இதை பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே இந்த 1 2 3 4 கொடுத்துருவாங்க இல்லையா, ப்ரௌனு வந்து எப்பயும் 1ல் கனெக்ட் பண்ணணும். இது வந்து சேஞ்சஸே ஆகாது. நீங்கள் கண்ணை மூடிட்டு கனெக்ட் பண்ணலாம். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிங்க புதுசாக இருக்கவங்களே. ஏன்னா அவங்களுக்கு மைண்டில்
ஏறணும் இல்லைங்களா, எப்பயுமே தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இது வந்து எப்பயும் சேஞ்ச் ஆக போகிறதில்ல, அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கணும். இது எது சேஞ்சஸே கிடையாது, இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டு. ஸோ நீங்கள் ப்ரௌனை வந்து 1ல் கனெக்ட் பண்ணணும், ஒயிட்டு வந்து 2ல் கனெக்ட் பண்ணணும், 3ல் ப்ளூ, 4ல் பிளாக். இவ்வளோதாங்க இது. இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணால் போதும். கண்ணை மூடிட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். மேல் ஃபீமேல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இருக்கும் இங்கே நம்பர்ஸு. நீங்கள் இதுலேயும் 1 2 3 4 கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வச்சுட்டு ப்ரௌன் 1 2 ஒயிட்டு 3 ப்ளூ 4 பிளாக் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா 4 பின் மேல் 4 பின் ஃபீமேல். இது வந்து ஆர்சி கனெக்டர்னு இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க. இப்போ இது இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு இப்போ தேவைப்படும்னா, இப்போ சம்டைம் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி தேவைப்படும். கேபிள் ஷார்ட்டேஜ் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏதாவது இது மாதிரி கனெக்ட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி மேல் ஃபீமேலை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கேபிளை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சென்சாரு லென்த்து பத்தில் இந்த மாதிரி டைமுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஆர்சி கனெக்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் ஒயரை சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே இங்கே இப்போ பிரேக் டவுனு ஜாஸ்தி டைமர் ஜாஸ்தி ஆகும். நம்ம பிரேக் டவுன் ஹவர்ஸை கம்மி பண்ணணும். அப்படிங்கும்போது இந்த ஆர்சி கனெக்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இங்கே 5 மீட்டர் கேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5 மீட்டர் கேபிளை இந்த இடத்துல டேமேஜ் ஆகிருக்கும். அதுக்காக நீங்கள் 5 மீட்டர் கேபிளையும் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்கு இந்த ஆர்சி கனெக்டர் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் இந்த ஆர்சி கனெக்டரை நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. M12 இப்போ நம்ம சொல்கிறதுனா M12 இது பார்த்தீங்கன்னா M12க்கு M12 வாங்கி வச்சுங்க. நீங்கள் இதில் பாருங்கள் மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. சம்டைம் இதில் உங்களுக்கு 5 பின்னு கூட வருது. நீங்கள் 5 பின்னு கூட வாங்கி வச்சுக்கலாம். பாருங்கள் இது வந்து 5 பின்னு, உங்களுக்கு 5 பின்னில் மேல் ஃபீமேல் இருக்குது. நீங்கள் பாருங்கள் 5 பின்னா இந்த இடத்துல அந்த 5th பின் வந்து இங்கே சென்டரில் வரும். பாருங்கள் இது தெரியுதுங்களா, இதுதான் 5th பின் வந்து இங்கே சென்டரில் வரும். 4 பின்னில் வந்து இந்த சென்டரில் காலியாக இருக்கும். இதுதான் இந்த 5 பின்னுக்கும் இல்லை 4 பின்னுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இவ்வளோதான். சென்டரில் கொடுத்துருப்பாங்க எக்ஸ்ட்ரா ஒரு கேபிள். இந்த சென்டர் பின்னு பாருங்கள் தெரியும், அவ்வளோதான். ஓகேங்களா. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு எல் டைப் வேணுனாலும் மாற்றிக்கலாம், ஸ்ட்ரைட் டைப் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் டைப்னாலும் ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணிக்கலாம். எல் டைப்னா இவ்வளோ தான், சிம்பிள். ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆர்சி கனெக்டரை தெரிஞ்சுங்க. பிரேக் டவுன் ஹவர்ஸை கம்மி பண்ணுறது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கேபிள் ஆர்சி கனெக்டரு இது இவ்வளோதாங்க. மறுபடியும் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய மெஷினரிஸில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸு, கம்ப்யூட்டர் ரிலேட்டடு, சாஃப்ட்வேர் ரிலேட்டடு டாபிக்ஸ் எல்லாமே பேசுவோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.